Hello friends, இந்த வீடியோல நம்ம குரங்கணி போற வழியில உள்ள வாட்டர்ஃபால்ஸ் பத்தி பார்க்கலாம். இந்த பிளேஸ் போடி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. போடியில இருந்து குரங்கணி போற மலைப்பகுதியில இந்த ஃபால்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபால்ஸ் எல்லாமே ரோட் சைடு ரோட்னால ஈஸிலி அக்சஸபிளா இருக்கும். இந்த வாட்டர்ஃபால்ஸ் எல்லாத்துலயுமே நல்ல ரெயின் சீசன்ல வந்தா மட்டும் தான் தண்ணி இருக்கும். தேனி டிஸ்ட்ரிக்ட்ல லாஸ்ட் 1 வீக்கா நல்ல சம மழை பெஞ்சதுனால இப்போ குரங்கணில எல்லா இடத்துலயுமே நல்ல தண்ணி வருது. இந்த வாட்டர்ஃபால்ஸ் எல்லாமே நம்ம ஓன் வெஹிக்கிளில் போனால் தான் ஃபால்ஸ் பக்கத்தில் போய் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனோம் அப்படின்னா இந்த ஃபால்ஸை பார்க்க மட்டும்தான் முடியும். போடியிலிருந்து குரங்கணி போகிற வழியிலேயே நிறைய இடங்கள் இருக்குது. அணைப்பிள்ளையார் கோயில், இங்கே ஒரு அணைக்கட்டு இருக்குது. குரங்கணி போகிறதுக்கு முன்னாடி பரமசிவன் மலை கோயில் இருக்குது. குரங்கணி மலையில் ஏறும்போது நம்ம கைலாய சொக்கநாதர் கோயிலுக்கு போகலாம். இதுக்கு போகிற வழியிலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான ரிவர் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொட்டக்குடியில் ஒரு அருமையான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீக்கெண்ட் குரங்கணி போகிறதுக்கு சரியான டைம். நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ட்ராவல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.